இனிய தமிழக நெஞ்சங்களுக்கு நம்மை சுற்றி ஒவ்வொரு நாளும் பலவிதமான சூழ்ச்சிகள் நம்மை தொடர்ந்து சூழ்ந்து கொண்டு இருக்கிறது. இதிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் நாம் நினைத்தால் மட்டும் போதாது. நம்முடைய உடைமைகளையும் உரிமைகளையும் நம் வளங்களையும் நலங்களையும் கனிமங்களையும் காப்பதற்கு நாம் திரண்டு நம்முடைய உரிமைகளையும் உடைமைகளையும் காத்துக்கொள்வது அவசியம் என்பதை இந்த கவிதையில் உங்களுடன் சுட்டி காட்டியிருக்கிறேன். இது நாம் ஒவ்வொருவருக்குமான கடமை என்றே எண்ண வேண்டும். சிறு விஷயத்தை கூட நம் முன்னோர்கள் பெரியதாய் பின் வரும் சந்ததிக்கு இவை பெரிதாய் விசுரூபம் எடுத்து பிரச்சனைகள் உருவாகிவிடக்கூடாது என்று எண்ணி வாழ்ந்தார்கள். ஆனால் நாம் இன்றளவில் எத்தனையோ விபரீதமான கனிமம் வளங்கள் நிலங்கள் இவைகள் யாவுமே நம்மை விட்டு சென்று கொண்டு இருக்கிறது என்பதை நிறைய செய்திகள் மூலமாகவும் பெரிய பெரிய இன்னும் சொல்லப்போனால் நடுத்தர வர்க்கத்திற்கான விவசாயம் வேளாண்மை இந்த இப்படிப்பட்ட நடுத்தர மக்களைத்தான் இன்று பணம் கொடுத்து நிலங்களை அபகரிக்கும் செயல்கள் தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கிறது. அங்கேதானே நடக்கிறது, இங்கேதானே நடக்கிறது. நமக்கென்ன எண்ணங்கள், நமக்கென்ன என்ற அந்த எண்ணங்களை தவிர்த்து தமிழகத்தில் எங்கு அபகரிப்புகள் நிலங்கள் வளங்கள் கனிமங்கள் சிறு அபகரிப்பு என்றாலும் நாம் பெருந்திரளாய் திரண்டு அதை பாதுகாத்தாக வேண்டும். அதோடு மட்டும் அல்லாது அவைகளை நாம் இளைய வரும் சந்ததிகளுக்கும் காத்து கொடுப்பது நம் கடமை என்பதை மறந்துவிடக்கூடாது தமிழ் நெஞ்சங்கள். அதைத்தான் இந்த கவிதையில் நான் சுட்டி காட்டியிருக்கிறேன். இந்த கவிதையின் தலைப்பு பெரும்படையை திரட்டி காண்பி. தலைப்பு பெரும் படையை திரட்டி காண்மி. தமிழா உனக்கில்லையா நாற்றுப்பற்று, மதி போய்விட்டதா கெட்டு. தமிழா உனக்கில்லையா நாற்றுப்பற்று, மதி போய்விட்டதா கெட்டு. பறி போகிறதே நம் வளங்கள், பரிதவிக்கிறது நல்ல உள்ளங்கள். தினம் பறிபோகிறதே நம் வேளாண் நிலங்கள், பரிதவிக்கிறதே நல்ல உள்ளங்கள். ரசாயனத்தால் விஷமாகி வருகிறது விளைமண். தமிழா உனக்கில்லையா கண். கொடிய ரசாயனத்தால் அனுதினமும் விஷமாகி வருகிறது நம் விளை மண். தமிழா உனக்கில்லையா கண். இழந்து விட்டாயா வலிமையை, இது என்னடா கொடுமை. தமிழ் இனமே தமிழ் நெஞ்சமே இழந்து விட்டாயா வலிமை, இது என்னடா கொடுமை. சரியில்லை அரசியலின் ஆள்மை, அதனிடம் இல்லை நேர்மை. சரியில்லை அரசியலின் ஆள்மை, அதனிடம் இல்லை நேர்மை. பணம் கொடுத்தால் போதும், இங்கே எதுவும் எளிதில் அரங்கேறும். பணம் கொடுத்தால் போதும், இங்கே எதுவும் எளிதில் அரங்கேறும். சிந்திக்கும் திராணியற்றவனா நீ, சிந்தனை இருந்தால் இதை கவனி.
தமிழா, சிந்திக்கும் திராணியற்றவனா நீ? உன்னிடம் சிந்தனை இருந்தால் இதை கவனி. பேசி தெரியாதே வெறும் புறணி. தமிழா, உன்னை மன்னிக்காது தரணி. பேசி தெரியாதே புறணி. தமிழ் இனமே, உங்களை மன்னிக்காது இந்த தரணி. பொன் விளையும் பூமி தினம் பறிபோகிறது சாமி. இது பொன் விளையும் பூமி தினம் பறிபோகிறது சாமி. இனி பயனில்லை தேம்பி. தமிழினமே, பெரும்படையை திரட்டி காண்மி. இனி பயனில்லை தேம்பி. தமிழ் இனமே, தமிழா, பெரும்படையை திரட்டி காண்மி. இவன் உங்களில் ஒருவன், மதுரை கவிஞர் சு. வைரன்.